ஓடியாங்க ஓடியாங்க சோறு ஓடாங்க ஓடியாங்க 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 சோறு. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு சமையல். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா மீண்டும் ஒரு அன்பாக்ஸ் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். டேபிள் மாதிரி போட்டிருந்தாங்க. பிள்ளைகளுக்கு எழுதுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் போட்டிருந்தாங்க. அதை ஆர்டர் போட்டிருந்தோம். அது நல்லா இருக்கு இல்லைங்களா? பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதை ஆர்டர் பண்ணேன். நல்லா தான் இருக்குது. எந்த இதுவும் இல்லாமல் ஹோம்ஒர்க் பண்ணுறது அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஆன்லைனில் வச்சு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். தேங்க்யூ.